வணக்கம் இனிய உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சா? பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சென்னை 15 மாவட்டங்களுக்கு நாளைக்கு ரெட் அலர்ட்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லோரும் சேஃபாக இருங்க. எங்களுக்கு இப்போவே தண்ணியெல்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. அது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதனால் எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வானமே இருட்டி இருக்கு. இப்போ மணி 5 மணி தான். நான் பாருங்கள் எப்படி இருட்டி போய் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மழை பெஞ்சால் என்னக்கா, மழை பெஞ்சா பிரச்சனை இல்லை. காற்று அடிக்கும்போது கரண்ட் எல்லாம் கட் ஆகிடும். அதுதான் பிரச்சனை, மற்றபடி பிரச்சனை கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வானம் எவ்வளோ இருட்டி போயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்தது காலையில் கிளைண்ட் வீட்டுக்கு போயிருந்தோம். பார்க்கும்போது தான் பார்த்தா வேலுச்சேரி மேம்பாலத்தில் ஒரே கார்கள் எல்லாம் பார்க் பண்ணியிருக்காங்க. என்னடா போன டிசம்பரில் தான் நம்ம காரெல்லாம் தண்ணியில் மாட்டினது. அதனால் எல்லோரும் முன் சேஃப்டியாக கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு இப்போது அப்லோட் பண்ணுறோன்னு அந்த வீடியோவையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும். வேலுச்சேரி ஃபுல்லாகவே எல்லாம் சேஃப்டியாக முன்னாடியே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எப்படி இருட்டி இருக்குன்னு சொல்லி. வானம் மணி 5 மணி தான். நான் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். காலையிலேருந்து ஆனால் நேற்று நைட்லேருந்தே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் ரோடு எல்லாமே தண்ணியாக தான் இருக்குது. இது எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, நன்றி உறவுகளே.